போஸ்டிங்கு. தமிழ் தெரியும்ல? இல்லை இல்லை करना होगा नहीं அப்படி வா थोड़ा आगे थोड़ा எங்கே கிளம்பிட்டீங்க? இனி கிளம்புறீங்க? எது கிளம்புறீங்க? உங்கள் ஊர் ஒரிசா. ஒரிசா ஒரிசா எங்கேருந்து கிளம்புறீங்க? நான் சல்லிநூற்றில் வரேங்க. சோழிங்கநல்லூர். அங்கே என்ன வேலை பார்க்குறீங்க? நான் செக்யூரிட்டி வேலை பார்ப்பேன். சரி, இவங்க எல்லாம் கூட அந்த புரியுது சார். புரியல. சோழிங்கநல்லூர்லேருந்து கிளம்பியிருக்கீங்க. இப்போ இன்னைக்கு 21 நாள் இங்கே இருந்துட்டு இப்போ கிளம்புறீங்க. புரியல. 21 days இங்கே தானே இருந்தீங்க லாக்டவுன். எக்ஸ்டெண்ட் பண்ணனால இப்போ போகிறீங்க. சரி சரி. எத்தனை நாள் ஆகும் இங்கேருந்து போக? அங்கே ஒரு 4-5 நாள் ஆகும் சார். இங்கேருந்து 4-5 நாள் ஆகும். இப்போ சைக்கிள்லேயே என்ன ரூட் வழி, எந்த ரூட் வழியாக போகிறீங்க? அந்த NH 16 போகிறாங்க சார். என்னாச்சுன்னா பூந்தமல்லி. எந்த ஊர் போய் போகிறீங்க இப்போ? ஒரிசா. ஒரிசா சார். ஆந்திரா, விசாகப்பட்டினம், விஜயவாடா. ஆந்திரானா உங்களுக்கு அதான ரூட்டு கிட்ட? இல்லை, லொக்கேஷன் இதுமாரி ரைட்டில் போகிறாங்க சார். இப்போ இங்கே கோயம்பேடு போய் இப்படி போகிறீங்களா? ஓகே. எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? 13 பேர் இருக்கோம் சார். 13 பேர். எத்தனை நாள் ஆகும் சார்? எத்தனை நாள் ஆகும் ரீச் ஆகும்? ஹவு many days? 5-6 நாள் ஆகும். 5 நாள். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் போவீங்க? மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் காட்டுங்க மேப்பில்? மேக்ஸிமம் ஒரு 1200 கிலோமீட்டர் சார். 1200 கிலோமீட்டர். சரி, சாப்பாடுக்கு இதுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்துன்னு வரீங்களா சார்? ஓகே ஓகே ஓகே. தேங்க்யூ.